யார் ஃபோன் பண்றா? அட மச்சான். மச்சி எப்படி இருக்க? என்ன மச்சி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. என்ன மச்சி ஒரே கூத்தும் கும்மலமா இருக்கு எனக்கு. அது ஏன் மச்சி கேட்குற? சாயந்தரம்னா பக்கத்துல இருக்கிற ஆன்ட்டி வந்து ஏதோ ஒரு சாங்க போட்டு ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிருக்கு மச்சி. யாருக்கிட்டயுமே ஃபோன் கூட பண்ண முடியல மச்சி. பேசவும் முடியல. சரிடா, நாய்ஸ் கேன்சலேஷன் எனேபிள் பண்ணி விடுறது தானே. நாய்ஸ் கேன்சலேஷன் அது எப்படி மச்சி எனேபிள் பண்றது? ஐபோன் தானே வச்சிருக்க? ஆமா, ஐஃபோன் தான் வச்சிருக்கேன். மச்சி நீ யார்கிட்டயா ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது ஐஃபோன்ல மேல டிராப் டவுன் இழுத்து விட்டோம்னா ஃபோன் கண்ட்ரோல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணனா பை டிஃபால்ட்டா ஆட்டோமேட்டிக்ல செலக்ட் ஆயிருக்கும். அதை வந்து வாய்ஸ் ஐசோலேஷன்ல மாத்தி விட்டோம்னா உனக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் எனேபிள் ஆயிரும். ஓ! சரி, சரி மச்சி. இப்ப இந்த வாய்ஸ் ஐசோலேஷன் வச்சா வந்து நல்லாவே கேட்குமா? இப்ப நான் எனேபிள் பண்றேன். எப்படி கேக்குது பாரு. ஆ, நல்லா கேக்குதா? அப்ப ஆன்ட்டி